ஐம் சாரி மேம். இப்போ ஸ்டார்ட் பண்ணி விட்ருக்குறேன். என்னை வச்சு செஞ்சுட்டாங்க, இன்றைக்கி என்னை வச்சு செஞ்சுட்டான். ஹே குட் ஆஃப்டர்நூன் ரோட் சைலர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். கடைசி அந்த 2 வீடியோ பார்த்துருந்து நான் கார்லேயே முடிச்சிருப்பேன். ஆனால் இப்போ லைட்டாக வெயில் அடிக்குது. ஏன்னா கிட்டத்தட்ட நம்மளுக்கு பார்த்திங்கன்னா 1 மந்த்துக்கு மேலே மழை. ஸோ இன்றைக்கி லைட்டாக வெயில் அடிக்குது. வின்டர் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இன்றைக்கி பார்த்திங்கன்னா November 23rd. வெதர் பார்த்திங்கன்னா ஒரு 7 degreesல இருக்குது. கொஞ்சம் வெளிச்சமாகவும் இருக்குது. ஸோ தாட் ஓகே ஒரு சின்ன ரைடு ஒன்று போவோமே ன்னுட்டு நம்ம சிங்கனை வேறு இப்போ கிட்டத்தட்ட ஒரு பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு 3 வீக்ஸுக்கு மேலே ஆச்சு பைக்கை ஸ்டார்ட் பண்ணியே. ஸோ நம்ம பைக்கை ஃபஸ்ட் டைம் கோல்ட் ஸ்டார்ட் பண்ண போகிறோம் ஆஃப்டர் லைக் 3 weeks. என்ன சொல்கிறாருன்னு பார்ப்போம். முதல்ல பைக்கை பார்ப்போம். ஓகே, அதே மாதிரி நம்ம பைக்கை பார்க்கறதுக்கு முன்னால் ஆஸ் ஆல்வேஸ் வெல்கம் பேக் டு மை சேனல், வெல்கம் பேக் டு ரோட் சைலர். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா அந்த பக்கத்தில் சப்ஸ்கிரைப் பட்டனை போட்டுக்கிட்டிங்கன்னா எனக்கு பெரிய ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். அதே மாதிரி நம்ம கோல்டோ ஹாட்டோ என்ன வெதர்னாலும் நம்ம ட்ராவல் பண்ணி ரைட் பண்ணி ஏதாவது போடுவோம். எப்போவுமே சோலோ தான். ஸோ டோக்லெஸ் ரைட் மூவ். ஸோ நம்ம ரைடுக்கு போவோம். ஓகே, ஸோ இதுக்குள்ளே தான் நம்ம சிங்கனை இவ்வளோ நாள் அடைச்சி வச்சுருந்தேன். இருக்கிறான். இஸ் தேர். வாங்க டப்புன்னு போய் சாவி இதுலேயே வச்சுட்டு வந்துட்டாங்க. ஐயோ சாவி இங்கே பாருங்கள், சாவி இங்கே வச்சுட்டு. ஸோ முதல்ல சிங்கனை வெளில தள்ளிட்டு வரும். ஐ எம் சாரி மேன், ஐ எம் வெரி சாரி. ஸோ வெளில தள்ளி கொண்டு வந்து விட்டுட்டாங்க. பேட்ரி வந்து கொஞ்சம் வார்ம் ஆயிடுச்சு. ஸோ கராஜை க்ளோஸ் பண்ணிவிட்டு, இதுதான் என் கராஜ். இதுக்குள்ளே தான் என் காரு பைக் ரெண்டுமே நிற்கும். ஸோ ஸ்டார்ட் பண்ணி பார்ப்போம். ஓகே. ஆகா, என்னை வச்சு செஞ்சுட்டாங்க. இன்றைக்கி என்னை வச்சு செஞ்சுட்டான். ஆக்சுவலி 2-3 வீக்ஸாக ஸ்டார்ட் ஆகலையா. இப்போ தான் கொண்டு போய் ஸ்டார்ட் பண்ணிட்டு வந்தேன். அது பேட்ரியா என்னன்னு தெரிலங்க. ஸ்டார்ட் பண்ணோன்னே செம பிளாக் ஸ்மோக்கு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஆளை ஸ்டார்ட் பண்ணி விட்ருக்கேன். ஸோ ஐ ஹோப் வாயிலேருந்து புகையாக போகுதுங்க. அவ்வளோ குளிர் வந்துச்சு நம்மளுக்கு. ஐ ஹோப் ஒரு பிரச்சனை இல்லைன்னு. பட் ஸ்டில் எனக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் ஒன்று இருக்குது. அதுக்கு போகிறதுக்கு தான் முதல்ல என்னை எடுத்தேன். அந்த அப்பாயின்மெண்ட்டுக்கு போகுமா இல்லை கராஜுக்கு போகுமான்னு யோசிச்சுன்னுக்கிறேன். பார்ப்போம். இப்போ ஒரு கொஞ்சம் தூரம் ஓட்டி பார்ப்போம். அப்படி என்னன்னு நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஓகே, உங்களை மோட்டோ விலாகிங் செட்டப்பில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். இப்போ ஸோ கைஸ், இப்போ இருக்கிற நம்ம கோல்டுக்கு பார்த்தீங்கன்னா நான் லிட்ரலி வின்டர் க்ளவுஸ் ப்ளஸ் ஒரு தேர்மல் போடுற அளவுக்கு எங்களுக்கு இங்கே குளிருது. ஸோ ஃபுல் ப்ரிப்பரேஷனோடு தான் கிளம்புறேன். ஹோப்ஃபுல்லி இட் won't ஸ்டாப். பட் பார்ப்போம். அம்மா கண்ணு ஃபுல்லாக ஃபாக் அடிக்குது. கண்ணாடி வேறு செமையாக ஃபாக் அடிக்குதா. இதை போடுறதுக்கே நம்மளுக்கு ஒரு டைம் எடுக்குதுப்பா. ஸோ ஒன்று வெற்றிகரமாக போட்டேன். இப்போ அடுத்தது அதையும் போட்டோன்னா நம்ம அப்படியே நம்ம ரைடை எப்பவும் சொல்கிற மாதிரி நம்ம ஜாலியாக பண்ணலாம். ஆனால் பார்ப்போம். இன்றைக்கி ஓஷோ நம்ம அப்பா
ஒரு நிமிஷம் லைட்டாக ஸ்லோ பண்ணிப்போம். ஏன்னா இப்போ 2 o'clock ஆகுது. எனக்கு பார்த்தீங்கன்னா 3:30 தான் அப்பாயின்மெண்ட் இருக்குது. ஸோ யோசிக்கிறேன், எனக்கு அங்கே போயிட்டு போகிறதுக்கு 2:30. அதில் ஒரு ரவுண்டு நடிச்சுட்டு திருப்பி ஸ்டார்ட் ஆகிறாருன்னு பார்ப்போம். ஓகே, ஒரு ரவுண்டு நான் போட்டுட்டு வீட்டுக்கிட்டே வந்துட்டு ஸ்டார்ட் ஆகிறான்னு பார்ப்போம். அதுக்கு பிறகு மிச்சத்தை யோசிப்போம். வந்து நம்ம பைக்கு கொஞ்சம் சொதப்பினது கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்குது. ஏன் திடீர்னு இப்படி செஞ்சான்னு தெரில. ஸோ நான் என்ன செய்ய போகிறேன்னா, இப்போ போயிட்டு கொஞ்சம் தூரம் ஓட்டிட்டு திருப்பி வந்துட்டு பைக்கை வீட்டில் நிப்பாட்டிட்டு தான் நான் ஸ்டார்ட் பண்ணி பார்த்து தான் மிச்ச டிசிஷன் எடுக்கிற பிளானில் இருக்கிறேங்க. ஏன்னா இப்போ தூரம் போயிட்டோன்னு வைங்களேன், அதுக்கப்புறம் ஸ்டாப் ஆகிடுச்சு, ஸ்டார்ட் ஆகலை, இன்கேஸ் அது மாதிரி ஏதாவது இஷ்யூஸ் வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் நடு ரோட்டில் நம்ம எதுவுமே பண்ண முடியாது. ஏன்னா இது நம்ம ஊர் மாதிரி முக்கு கராஜ் இல்லை. இதே நானே என்ன குடிச்சு வச்ச மாதிரி என் வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு கராஜ் இருந்ததுனால ஓகே, அவர் நல்லவர். அவர் பார்த்து இது பேட்ரி இல்லைப்பா வேறு ஏதோ மாதிரி இருக்குன்றாரு. எனக்கும் ஏன்னா அடைச்ச விதம் வந்து புக்குன்னு அடைச்சிட்டு அப்படியே பிளாக் ஸ்மோக்காக வந்துச்சு. அப்படி உங்களுக்கு பைக் ரைடர்ஸ் பைக்கு யாராவது தெரியும்னா நீங்கள் ஒரு வாட்டி எனக்கு சொல்லுங்கள். எனக்கு மெக்கானிக்கு பெருசாக தெரியாது, என்னன்னாலும் நான் கராஜுக்கு கொண்டு போயிடுவேன், அதான் என்னோட இது. ஸோ நான் இப்போ என்ன செய்ய போகிறேன்னா, ஒரு 2 minutes இப்படி போயிட்டு இப்படி திருப்பி வந்துட்டு ஸ்டாப் பண்ணிவிட்டு பைக்கை ஆஃப் பண்ணிவிட்டு ஆன் பண்ண போகிறேன். அப்படி ஓகேனா தான் நான் எடுத்துகிட்டு போவேன். அப்படி இல்லைன்னா பைக்கை வச்சுட்டு அப்படியே அடுத்த தடவை ஜம்ப் ஸ்டார்ட் பண்ணணுன்னா ஜம்ப் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு நேராக கராஜுக்கு கொண்டு போகிற பிளானில் தான் இருக்கிறேன். இல்லை நாளையிலேருந்து மழைங்க, அதான் எனக்கு என்ன செய்கிறதுன்னு ஒரே யோசனையாகுது. நாளையிலேருந்து ஃபுல்லாக மழை. இன்றைக்கி எனக்கு 3:30 வேறு அப்பாயின்மெண்ட்டு. கொஞ்சம் ஏர்லியாக இறங்கியிருந்தேனாச்சு நான் கொஞ்சம் அதை சுதாரிச்சிருக்கலாம். நானும் பைத்தியக்காரத்தனமாக பண்ணிட்டேன். பட்டு இட்ஸ் ஓகே, இட்ஸ் ஓல் இந்த கேம் தானே நம்மளுக்கு. நம்ம இதுக்குள்ள ஒரு ரைட் ஒன்று எடுத்து அப்படியே இது உள்ள ஒரு லெஃப்ட் ஒன்று எடுத்தோன்னா நம்ம திருப்பி அந்த மெயின் ரோடுக்கு போய்க்கலாம். மெயின் ரோடுக்கு போயிட்டு என் பிளான் என்னென்னா, வீட்டுக்கிட்ட போயிட்டு வீட்டுக்கிட்ட ஸ்டார்ட் பண்ணி பார்க்க போகிறான். ஐயோ குதிரை, இது உள்ள திருப்பிட்டு நம்ம மெயின் ரோடுக்கு திருப்பி போய்க்கலாம். ஹோப்ஃபுல்லி இட் won't be an issue. நம்ம ஒரு போலீஸ்காரங்க ஸோ பக்குன்னு ஆயிடுச்சு. ஆனால் இன்னும் ஸ்டார்ட் ஆகிட்டான், அதே எனக்கு பெரிய விஷயம். இப்போ வீட்டுக்கு முன்னுக்கு போயிட்டு ஒருக்கா ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி பார்ப்பேன். ஸ்டார்ட் ஆனாருன்னா போவேன் பைக்கில், அப்படி இல்லைன்னா அப்படியே விலாக முடிச்சுட்டு உள்ளே உட்கார வச்சுட்டு சிங்கனை நாளைக்கு தான் மிச்ச வேலை. அதுக்கப்புறம் யாரையாவது கூப்பிட்டு ஜம்ப் ஸ்டார்ட் பண்ணி வேணும்னா பார்த்து செய்யலாம். அதுக்கு பிறகு எனக்கு பெருசாக ஒன்றும் தெரில, என்ன செய்கிறதுன்னு எனக்கு தெரில. பார்ப்பேன். இப்போ திருப்பி என் வீட்டுக்கிட்ட வந்துட்டேன். இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, ஸ்டார்ட் பண்ணி ஆஃப் பண்ணி ஆன் பண்ண போகிறேன். அவ்வளோதான். அந்த ஒரு ட்ரை ஒன்று கொடுக்க போகிறேன். அப்படி ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா ஓகே. அப்படி இல்லைன்னு சொன்னால் பார்ப்போம். சரியா, லக்கை பார்ப்போம். ஆஃப் ஆன் ஓகே, ஆன் ஆகுறான். டக்குன்னு அடித்தோடனே ஆன் ஆகிறான். போய் பெட்ரோல் போட்டு எனக்கு என்னென்னா
சின்ன ஒரு டவுட்டாகவே இருந்து எனக்கு. ஓகே, ஆன் ஆகிட்டான் தானே, பார்ப்போம். ஆன் ஆகிட்டாங்க. திருப்பி ஒரு வாட்டி ஸ்டார்ட் பண்ணி பார்ப்போம். ஓகே, ஆஃப், ஆன். ஓகே, பேட்ரி கொஞ்சம் சார்ஜ் ஆகிடுச்சுன்னு தான் நினைக்கிறேன். போய் பெட்ரோல் போடுவோம் முதல்ல. சரிங்க, ஒரு ரிஸ்க் ஒன்று எடுக்க தான் போகிறேன். ரிஸ்க் ஒன்று எடுத்து பார்க்க தான் போகிறேன். பார்ப்போம். அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு வழி பார்க்கலாம் தானே. இல்லைன்னா அங்கே பக்கத்தில் ஏதாவது கராஜ் இருந்தால் தள்ளின்னு போய் பார்த்துட்டு எப்பா. ஸோ கைஸ், ஸ்டார்டிங் வின்டர் ரைடுக்கே சம்பவம் ஆயிடுச்சு. 5 விலாகில் 5, 7, 8 வீடியோவில் இதுதான் ஃபஸ்ட்டு சம்பவம் எனக்கு என் பைக் செஞ்சுருக்குது. பேசிக்லி நான் நினைக்கிறேன் அது பிகாஸ் ஆஃப் த கோல்டுங்க. ஏன்னா டெம்பரேச்சர் ரொம்ப குறைஞ்சிடுச்சு. நானும் கொஞ்சம் கேர்லெஸ்ஸாகவே இருந்துட்டேன். பட் இட்ஸ் ஓகே, எல்லாம் நல்லதுக்கே, எல்லாம் அவன் செயல். என்ன கொண்டு போகிறாங்கன்னு தெரில. அப்போ திரும்பிட்டு வர்றது உள்ள ரைட்டு. கண்ணாடி கூட அட்ஜஸ்ட் பண்ணாமல் ஓட்டுனுக்குறாங்க. ஓகே, கண்ணாடி ரெண்டும் ஓகே. ஸோ சம்பவம்னு சொல்லி நம்மளுக்கு இன்றைக்கி சம்பவம் செஞ்சிருச்சு. நேராக பெட்ரோல் ஸ்டேஷன் தான் போகிறேன். அந்த பெட்ரோல் ஸ்டேஷனுக்கு பக்கத்தில் எப்படியும் கராஜுன்னு பார்த்தா அந்த ஏரியாக்குள்ளே கராஜ் இல்லை. ஸோ லெட்ஸ் ட்ரை அவர் லக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா 2:15 ஆகுது என் டைமு. நான் இன்னும் என் பைக்கு கிளாக் மாற்றலை. எங்களுக்கு வந்து டைம் வந்து மாறி இருக்கீங்க. ஸோ பைக்கு கிளாக் மாற்றணும். ஸோ ஒன்ஸ் அகைன் வெல்கம் பேக் டு ரோட் சைலா. வெல்கம் பேக் டு அவர் சேனல். யாராவது நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா அந்த பக்கத்தில் இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை போட்டிங்கன்னா நம்மளுக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக்கு, ஒரு ஷேரு, உங்களோட ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி இன்னும் சொல்ல வந்துட்டு மறந்துட்டேங்க. அந்த பைக்கரை பார்த்தோன்னே அப்போ நம்மளை மாதிரி ஒருத்தர் இருக்கிறார். இந்த கோல்டு வெதர்லேயும் பைக்கை ஓட்டியே ஆவேன்னான்ற ஒரு முடிவோடு எடுத்துன்னு வர்றவங்கள கொஞ்சம் நம்மளுக்கு பிடிக்கும். ஆனால் பரவாயில்லைங்க, வெதர் இவ்வளோ லேஸ் போட்டதுனால என்னால் தாங்கக்கூடிய மாதிரி இருக்குது வெதரை. ஸோ குதிரையெல்லாம் போடுறாரு. குதிரை. ஸோ நான் என்ன மாதிரி கண்டென்ட்டு கொடுத்துருக்குறேன்னா, இது வரைக்கும் ட்ராவல் தாங்க. நான் பேசிக்லி சுவிட்சர்லாண்டில் இருக்கிறேன். ஸ்விஸ்லேருந்து லாஸ்ட் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா நான் ஃப்ரான்ஸ் லூட்ஸ்னு ஒரு இடத்துக்கு போயிருப்பேன். அதுக்கு முந்தின வீடியோ பார்த்தீங்கன்னா நான் இங்கே ஸ்விஸ்ல இருக்கிற ஏரியாவே சுற்றி பார்த்து அங்கே இருக்கிற ஏதாவது ஸ்பாட்ஸு, டூரிஸ்ட் ஸ்பாட்ஸு, அது மாதிரி இடங்களை பார்த்துட்டு நான் அதுக்கேற்ற மாதிரி வீடியோ போடுவேன். ஸோ நான் ஸ்விஸ்ஸில் வந்து கேன்டோன் டு வான்னு சொல்லி ஃப்ரெஞ்ச் ஸ்பீக்கிங் சைடில் வாழும் ஒரு தமிழ் பொடியன். ஸோ வாங்க நம்ம விலாக அப்படியே கண்டினியூ பண்ணலாம். நம்ம இந்த ரைடை ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். நைஸ் வெதர், உண்மையாக வெதர் நல்லா இருக்குது. இந்த ரோடெலாம் உங்களுக்கு எப்படி பழக்கப்பட்ட ரோடாக தாங்க இருக்கும். என்னென்னா இப்போ பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம். ஸோ என்னென்னாங்க பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம், எங்களுக்கு வந்து மலையிலலாம் மவுண்டன்ஸ்லலாம் ஸ்னோ கோட்டை வெளிக்கிடுச்சு. ஸ்னோ ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ 1000 மீட்டர்ஸுக்கு கிட்டே எங்களுக்கு வந்து ஸ்னோ ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இட்ஸ் ஸ்னோவின். ஸோ ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா வெதர் கொஞ்சம் முழிச்சதுனால நம்ம பைக்கர் எல்லாம் பைக் எடுத்துகிட்டு வெளில வந்துட்டாங்க. இது வந்து உண்மையாங்க. ஏன்னா இது வந்து நான் ஒரு 2-3 விலாக் முன்னுக்கு சொல்லியிருப்பேன், இது எண்ட் ஆஃப் த சீசனுன்னு. எங்களுக்கு சீசன் எண்ட் ஆகுதுன்னு சொன்னால் கூடி லைட்டாக இப்படி கொஞ்சம் நம்மளுக்கு வெளிச்சம் வந்துச்சுன்னு வைங்களேன், ஏற்று போட்டு கிளம்பிடுறது. ஏன்னா இந்த ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல் வாழ்க்கையில் நம்மளுக்கு ஒரு இன்பம் கொடுக்குறது, எனக்கு பேசிக்காக இன்பம் கொடுக்குறது நம்ம பைக்கு ரைடு,
வாழ்க்கையில் எவ்வளோ தான் தோல்வி கண்டிருந்தாலும் இந்த பைக் ஏற்றினா அப்படியே ஒரு ரவுண்ட் ஒன்று போயிட்டு வரும்போது அதுவும் உங்களோட இதை ஷேர் பண்ணுறது வந்து ஐ ஃபீல் ப்ரிவிலேஜ். ஐ ஃபீல் ரியலி ப்ரிவிலேஜ் இது மாதிரி விஷயங்களை நான் உங்களோட ஷேர் பண்ணுறது. ஸோ தேங்க்யூ அகெயின் ஃபார் யூர் சப்போர்ட். பார்த்தீங்கன்னா தெரியுங்க மரம்லாம் லிட்ரல் செம்ம டைமுங்க. எனக்கு ரொம்ப பிடிச்ச டைம் இந்த வாட்ஸ்அப் ஃபினிஷிங், அந்த இலையுதிர் காலம் செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்கும். அப்படியே இலையெல்லாம் கொட்டி நம்ம ஆனால் பரவாயில்லைங்க, வெதர் கொஞ்சம் தாங்கக்கூடிய மாதிரி தான் இருக்குது. என்ன இந்த டக்குன்னு ஃபாக் ஆயிரும் என் கண்ணாடி உள்ள, அதை மட்டும் கொஞ்சம் ஓப்பன் பண்ணி விட்டுட்டு நான் ஓட்டணும். அம்மா விளக்கில் மூக்குக்குள்ளே போகுது. இவர் எங்கே திரும்ப போகிற போயிட்டு நம்ம யூஸ்வலாக பெட்ரோல் போடுற பங்கில் பெட்ரோலை போடுவோம். அங்கே பெட்ரோலை போட்டுட்டு சிங்கம் ஸ்டார்ட் ஆகிட்டான்னா வெற்றி. அப்படி ஸ்டார்ட் ஆகலைன்னா சில்லெல்லாம் தான். நாங்கள் பெட்ரோலை போட்டுல எனக்கு 3:30 தான் அப்பாயின்மெண்ட்டு. இன்னும் 1 hour டைம் இருக்குது. நான் அந்த 1 hour ஃபுல்லாக ஒரு சுற்றி தான் வருவேன் அப்பாயின்மெண்ட்டுக்கு. எனிவே ஏன்னா அதுக்குள்ளே பேட்ரி சார்ஜ் ஆயிரும்னு ஒரு நம்பிக்கை. நான் நினைக்கிறேன் என்னன்னாங்க, நான் ஏதோ ஒரு தப்புன்னு விட்டேன்னு தான் நினைக்கிறேன். திருப்பி ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி பார்ப்போமா? ஓகே, ஸ்டார்ட் ஆகுது. இப்போ இதாங்க அடுத்தது. இதை மொத்தத்தையும் கழட்டி இப்படி வச்சு பெட்ரோல் அடிக்கிறதுக்குள்ளே அம்மா போதும் போகுது. இப்போ உள்ளே போகிறதுக்கும் பெட்ரோல் நம்ம இதை கழட்டி தான் போகணும். ஹெல்மெட்டை வேறு கழட்டணும். ஃபஸ்ட்டு பெட்ரோலை போடும். பெட்ரோலை ஃபுல்லாக போட்டுப்போம். அதுக்கப்புறம் மிச்சத்தை பார்ப்போம். நினைக்கிறேன் பெட்ரோலும் அடைச்சிச்சா என்னன்னு தெரில. ஏன்னா சைட்லேயே நிப்பாட்டி வச்சிருந்தனால பெட்ரோல் அடைச்சிச்சா என்னன்னு தெரில. எவ்வளோடா அவங்க பெட்ரோல்? 1.82. பரவாயில்ல, சீப்பாக தான் இருக்குது. ஓகே, 18 ரூபா. இருங்க, அங்கே போயிட்டு உங்களை பே பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து கண்டினியூ பண்ணுறோம். ஓகே, ஃபுல் நேரம் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு 1 ஹவருக்கு மேலே பைக்கை ரைட் பண்ணிவிட்டு இப்போ ஸ்டார்ட் பண்ணி பார்த்தேன். டக்குன்னு ஸ்டார்ட் ஆகுது. ஸோ ஐ திங்க் பேட்ரி தான் இஷ்யூ ஆகிருக்கு போல இருக்குது அப்போ நான் ஸ்டார்ட் பண்ணும்போது. ஸோ இப்போ நம்ம எங்கே போகிறோன்னா போய் ஒருத்தங்களை மீட் பண்ணோம். அதுக்கு தான் இப்போ கிளம்புறேன்னா. ஸோ அப்படியே வாங்கலாம், நம்ம போகிற ரோடையும் காட்டின்னு நம்ம ஜாலியாக ஒரு சின்ன ரைடு ஒன்று போவோம். ஸ்மால் ரைடு, வெரி ஸ்மால் ரைடு. ஆமாம். ஸோ நம்ம இப்போ எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா கிறிஸ்டியன் ஒரு இடங்க. ஸோ இங்கேருந்து இன்னும் ஒரு 5-10 மினிட்ஸில் போயிடுவேன். அங்கே போயிட்டு அவங்கள மீட் பண்ணிவிட்டு அப்படியே திருப்பி வீட்டை கிளம்பி வர்றது தான். வீட்டுக்கு தான் திருப்பி வேறு ஒரு பிளானும் கிடையாது. ஸோ ஆனால் ஃபஸ்ட்டு டைம் மை பைக் சம்பவம், குட் எக்ஸ்பீரியன்ஸ். ஆனால் பிராண்ட் நியூ பைக் இப்படி நான் செய்யணும்னு நினைக்கல. அது வைசரை கீழே போட்டாலேங்க டக்குன்னு ஃபாக் ஆகுது என் கண்ணாடி, என்னன்னே தெரில. சன்னு பார்த்தீங்களா, அப்படியே என் கண்ணுக்கு தாங்க அடிக்குது. உள்ளே வந்து வைசர் இல்லைன்னா அவ்வளோதான்.
உள்ள அந்த சன்வைசர் வந்து இல்லைன்னா அப்படியே என் கண் அப்படியே கூசுது, செம்மையாக கூசுது கண். சரியா, நம்ம போக வேண்டிய இடம் வேறு ஒரு இடத்துல இருக்குது, பக்கத்தில் தான். இன்னும் ஒரு நிமிஷத்தில் போயிடலாம். ஸோ நான் என் வீடியோ இதோட முடிச்சிக்கலான்னு ட்ரை பண்ணுறேங்க. இது ஒரு சின்ன ரைட் தான், இன்னும் ஃபஸ்ட் டைம் சம்பவமானதையும் அதே நம்மளுக்கு ஒரு பெரிய இது மாதிரி. பட் ஸோ நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுறவங்க எல்லாருக்குமே தேங்க்ஸுங்க. அதே மாதிரி நான் எப்போவுமே சொல்கிற மாதிரி, டேக் கேர் எவ்ரி ஒன் அண்ட் see you soon, road sailors, and as always, be safe, take care, be happy. Okay, நான் இதுக்குள்ளே போய் அவங்கள மீட் பண்ணியிருக்கிறேன். ஸோ உங்களை I will see you guys soon with another video, and bye bye, thank you. இந்த ஏரியாவுக்குள்ள தான். Bye bye, bye bye, bye bye.